போறதுக்கு முன்னாடி ஜெய ராதா மாதவா ஜெய குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவா ஜெய குஞ்ச பிஹாரி ஜெய கோபி ஜன வல்லபா गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनंदन व्रज जनरंजन यशोदनंदन व्रज जनरंजन यमुनतीर वनचारी यमुनतीर वनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 कृष्णा अनेक भक्त कोडिகளுக்கும் हरे कृष्णा माताजी हरे कृष्णा प्रभुजी हरे कृष्णा प्रभुजी हरे कृष्णा माताजी சோ இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 6ல இருக்கும். இந்த அத்தியாயத்தோட பெயர் வந்து பாத்தீங்கன்னா தியான யோகம். இதுல 47 ஸ்லோகங்கள் இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த அத்தியாயம் யாராவது சொல்ல முடியுமா? நேத்து சொன்ன மாதிரி ஒரு ஜஸ்ட் ரிவ்யூ எடுத்துட்டு போலாம். முதல் அத்தியாயத்தின் பெயர் என்ன? முதல் அத்தியாயத்தின் பெயர் அர்ஜுன விஷாத யோகம். ஹரி போல் பிரபுஜி. அர்ஜுன விஷாத யோகம். இரண்டாவது அத்தியாயம் சாங்கிய யோகம். சாங்கிய யோகம், ஆத்ம உணர்வை பற்றி தெரிந்து கொள்வது இல்லையா? மூன்றாவது அத்தியாயம் கர்மயோகம். கர்மயோகம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. நான்காவது அத்தியாயம் ஹரே கிருஷ்ணா. நான்காவது அத்தியாயம் ஞான யோகம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. உன்னத அறிவு. ஐந்தாவது அத்தியாயம் நேற்று நம்ம பார்த்தது கிருஷ்ண உணர்வில் செயல் கர்மயோகம். கர்மயோகம். ஓகே, கிருஷ்ண உணர்வில் செயல். இன்னைக்கு நம்ம பார்க்கிற அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா தியான யோகம். சோ இந்த தியான யோகம் அத்தியாயத்துல பகவான் வந்து நமக்கு வந்து அஷ்டாங்க யோகத்தை பத்தி சொல்லி தர போறார். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி பகவத்கீதையில வந்து மொத்தம் 18 அத்தியாயங்கள் இருக்கின்றது. முதல் 6 அத்தியாயங்கள் வந்து கர்ம யோகத்தையும், நடுவுல இருக்க அந்த மத்தியில இருக்க 6 அத்தியாயம் வந்து பக்தி யோகத்தையும், கடைசியாக இருக்கின்ற 6 அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா ஞான யோகத்தையும் நமக்கு கொடுக்கின்றது. சோ இன்னைக்கு நம்ம முதல் 6 அத்தியாயம் அந்த ஃபர்ஸ்ட் கர்ம யோகத்தோட கடைசி சாப்டர்ல இருக்கோம். ஹரே கிருஷ்ணா. ஆனா ஒரு அத்தியாயத்திலும் பகவான் வந்து பக்தி மார்க்கமே சிறந்தது அப்படின்றத வந்து சொல்லியிருக்கார். ஸோ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக உங்க எல்லாரையும் வந்து இந்த பிளாட்ஃபார்முக்கு வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. பிரணத்தி பண்றீங்களா? யார் பண்றீங்க? ஸ்கிரீன் தெரியுதுங்களா? படிங்க பிரபுஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்ச சலாகய சசிர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் சாவிதம் ஏன பூத்லே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வய பதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்கிரஜாதம் சககண ரகுநாதம் விதம் சம்சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ச ஹே கிருஷ்ணா கர்ண சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமஸ்துதே சப்த காஞ்சன கௌராங்கி ராதே வருந்தாவனி விஷபானு
சுதேதேவி பிரணமாயி ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரிப்பிரியே வாஞ்சகல்ப தருஷ்ய சிந்துபிய ஏவச பதிதானாம் பாவனேயோ வைஷ்ணவேப்போ நமோ நம வைஷ்ணவ வைஷ்ணவேப்பியோ நமோ நமக. அடுத்தது படிங்க பிரபுஜி. படிங்க பிரபுஜி. நமோ மகா பதாந்தேய நமோ பிரம்மண்ய தேவாய. பிரதாதாயே. ஃபர்ஸ்ட் இத படிச்சிருங்க. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிரம்மண ஹிதய. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிரம்மண ஹிதாயச ஜெகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகா பதாந்தியாய கிருஷ்ண பிரேம பிரதாய தே கிருஷ்ண கிருஷ்ண சைதன்ய நாமனே கௌர துவேஷ நமஹ குருவே கௌரசந்திராய ராதிகாய் ததாதியே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமஹ. நமஹ ஓம் விஷ்ணு பாதாய பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமத் பகவதி வேதாந்த சுவாமி தி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரசாரிணே நிர்வசேஷ சீனவாதி பாசத்திய தேச தாரிணே. ஹரே ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசாதி கௌரபக்த இருந்தார். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே. ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார கௌரபக்த இருந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நேத்துக்கு நம்ம வந்து 5வது அத்தியாயம் கர்ம யோகம், கிருஷ்ண உணர்வில் செயல்கள் எப்படி செய்வது அப்படின்றத பார்த்தோம். அதுல 29 ஸ்லோகங்கள் இருந்தது. நேத்திய அத்தியாயத்தோட ஒரு சம்மரி பார்த்துடலாம், சுருக்கம். இதுல வந்து பாத்தீங்கன்னா சந்நியாசம் பெரியதா இல்ல கர்ம யோகம் பெரியதா அப்படின்னு அர்ஜுனன் கேட்கிறார். அப்ப பகவான் சொல்றார், தன்னுடைய சந்நியாசத்தை காட்டிலும் தன்னுடைய கடமையை வந்து கிருஷ்ணரோட நினைவோட செய்யறது வந்து மிகவும் சிறந்தது அப்படின்றத வந்து சொல்றார். நிஷ்காம கர்ம பந்தத்திலிருந்து விடுபட்டு என்ன செயல் செய்தாலும் பகவான் எனக்கு கொடுத்திருக்கார், நான் அவருடைய கையில் வந்து ஒரு ஆயுதம். அந்த தாட்டோட நம்ம செய்யும்போது அதற்கு பெயர் நிஷ்காம கர்மா. அது நம்மள வந்து கர்ம பந்தத்திலிருந்து விடுவிக்கின்றது. கர்மானா செயல். அந்த எந்த ஒரு செயல் செய்தாலும் அதுல வந்து ஒரு பாவமும் புண்ணியமும் இருக்கும். சோ நான் செய்கின்றேன் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா அதுல வந்து நமக்கு வந்து அந்த தலைக்கணம், அகங்காரம், சோ அதற்குண்டானதை நம்ம அனுபவித்தே ஆக வேண்டும். நேத்து நம்ம பார்த்தோம் இல்லையா, நிர்கா அந்த மன்னனுடைய அவர் தானம் தான் பண்றாரு. மன்னன் வந்து பிராமணர்களுக்கு தானம் தான் பண்றாரு. ஏன்னா கிரகஸ்தனுக்கு உண்டான ஒரு கடமை வந்து பாத்தீங்கன்னா தானம். சோ அவர் தானம் தான் பண்றாரு, கரெக்டா தான் அவரோட தர்மத்தை பண்றாரு. ஆனா எப்படி பண்றாரு அந்த செயலைன்னா, நான் வந்து அதுல ஒரு சந்தோஷம், நான் வந்து தானம் பண்றேன்ற அந்த ஒரு தாட் இருந்தது அவருக்கு. அதோட பலன் பாத்தீங்கன்னா 2 பிராமணர்களுக்கும் ஒரே பசு கிடைத்ததுனால அவர்கள் வந்து சாபம் கொடுக்கின்றார்கள் பாக்குறோம். அந்த பிராமணர்களுடைய வாக்கு அப்படியே பலித்தது. ஆனா இப்பெல்லாம் நம்ம கலியுகத்துல இருக்கோம். அதனால நம்மளுக்கு வந்து அந்த உச்சரிப்புகள், மந்திரங்களோட உச்சரிப்புகளே வந்து சரியாக வராத ஒரு யுகத்துல நம்ம இருக்கோம் இல்லையா. அதற்குதான் நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க கலியுக தர்மம் வந்து ஹரிநாம சங்கீர்த்தனம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ பகவானுக்காக நான் சேவை செய்யறேன்ற எப்ப அந்த தாட் வருதோ அப்ப அது வந்து நம்மள கர்ம பந்தத்துல இருந்து விடுவிக்கின்றது. அந்த நிர்கான்ற மன்னருமே வந்து சாபத்தின் விளைவாக ஒரு பெரிய பல்லியாக ஒரு கிணற்றில் இருக்கின்றார். அந்த கிணறு வந்து பகவான் கிருஷ்ணருடைய வீட்டுல இருக்க அந்த கிணறு. பிள்ளைகள் எல்லாம் சொல்லும் போது அவர் போய் அந்த பல்லியை கை கொடுத்து எடுக்கும்போது பாத்தீங்கன்னா அவரோட ஸ்பரிசம் பட்டு அவருக்கு வந்து முக்தி கிடைக்கின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ என்னதான் நம்ம வந்து நான்ற அந்த தாட்ல பண்ணாலும் புண்ணிய செயல்கள் செய்ததுனால, அவர் பகவானை நினைத்து பிரேயர் பண்ணதுனால பலன் பாத்தீங்கன்னா அவன் நமக்கு கிடைக்குது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ நம்மளுடைய செயல்களை வந்து கிருஷ்ணர் மீது செலுத்தி அதை செய்யும்போது நம்ம அந்த பற்று இல்லாமல் விடுதலை பெறுகின்றோம், இல்லைன்னா அந்த கர்ம பந்தத்தில் உழன்று விடுகின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ இன்னைக்கு வந்து நம்மளுடைய அத்தியாயம் 6 தியான யோகம். இதுல வந்து பாத்தீங்கன்னா அஷ்டாங்க யோகம் என்றால் என்ன, அதில் எப்படி முன்னேறுவது அப்படின்றத வந்து முதல் ஸ்லோகத்துல இருந்து 9வது ஸ்லோகம் வரைக்கும் நம்ம பார்க்க போறோம்.
அந்த அஷ்டாங்க யோகத்தின் டிஃபரெண்டான நிலைகள் என்ன, வெவ்வேறு விதமான நிலைகள் என்ன அப்படின்றத பாக்குறோம். ஏன் வந்து மனதை கட்டுப்படுத்தணும், அப்பதான் வந்து என்னுடைய அஷ்டாங்க யோகம் பண்ண முடியும் இல்லையா? ஏன் மனதை கட்டுப்படுத்தணும்ன்றத 33ல இருந்து 36 வரைக்கும் பார்க்க போகின்றோம். அப்படி ஒரு இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் அந்த அஷ்டாங்க யோகம் செய்து ஒருவேளை நான் தோல்வியுற்றால் என்னுடைய நிலை என்னவாக இருக்கும், தோல்வியுற்ற யோகியோட இலக்கு இல்ல அவர்களோட நிலை என்ன அப்படின்றத வந்து 37ல இருந்து 45 வரைக்கும் பகவான் சொல்றார். அப்பவுமே வந்து பக்தி யோகமே மிக உயர்ந்த யோகம் அப்படின்றத 46ல இருந்து 47 வரைக்கும் நம்ம பாக்குறோம். ஒரு அத்தியாயத்திலுமே வந்து பார்த்தோம்னா நம்ம பகவான் வந்து பக்தி தான் சிறந்ததுன்றத வந்து ஒரு அத்தியாயத்திலையும் ஒரு ஸ்லோகத்துல சொல்லிட்டே வர்றார். சோ இங்கேயும் அந்த டச்சோட பகவான் முடிக்கின்றார். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? வாசிங்க. தியான ஸ்லோகம் சொல்லிட்டு போல. யாரு வேணா வாசிக்கலாம், வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. அத சஸ்போ அத்தியாய தியான யோக. ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. வாசிச்சிருங்க ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ஸ்கிரீன் தெரியுதுல்ல? வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண ஸ்ரீ மாதாஜி. பகவான் வாச. ஹரே கிருஷ்ண. ஸ்ரீ பகவான் வாச அன்யாஸ்திதः கர்ம பலம் கார்யம் கர்ம கரோதியः ச சந்நியாசி ச யோகி ச ந நிரக்ஞர்ணம் சாக்ரியः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், செயலின் பலன்களில் பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே சந்நியாசியும் உண்மையான யோகியும் ஆகின்றானே தவிர வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலாற்றாதவனும் அல்ல அப்படின்றத வந்து இங்க சொல்றார். ஹரே கிருஷ்ணா. உங்களை மியூட் பண்ணிக்கங்க எல்லாரும். சப்போஸ் உங்களோட ஸ்லோகம் எது முடிச்சுன்னா ரெக்கார்டிங் பாயிண்ட் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, செயலின் பலன்களில் பற்றுற்று நம்ம என்ன செயல் செய்தாலும் அதோட விளைவு மேல நம்மளுக்கு வந்து ஒரு பற்று இல்லாம இது எனக்கு கொடுக்கப்பட்ட கடமை, விதிக்கப்பட்ட கடமை, நான் செய்கின்றேன் அப்படின்னு யாரு நம்ம செய்யறாங்களோ அவங்கதான் வந்து உண்மையான சன்னியாசி, அவர்களே யோகியமானவர்கள் அப்படின்றதுக்கு கிருஷ்ணர் சொல்றார். அதை தவிர்த்து வேள்வி நெருப்பை மூட்டாதவனும், யார் அது வேள்வி நெருப்பை மூட்டாதவனும், எப்ப நமக்கு அந்த கிருஷ்ண பக்தி இல்ல, பெயருக்காக இப்ப பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் நமக்கு நிறைய ஆன்மீக குருக்கள் வந்து கிடைப்பாங்க. ஆனா யார் வந்து உண்மையான அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு, சீட பரம்பரையில அவங்க வந்திருக்கணும், சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட மாதிரி அவங்களோட வாழ்க்கை இருக்கணும், அவங்களோட வார்த்தை வந்து மற்றவர்களை வந்து மாற்றணும். அப்படிப்பட்டவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா உண்மையான ஆன்மீக குரு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலற்றவனும் வந்து உண்மையான சன்னியாசி அல்ல. நான் வந்து பகவான் மேல வந்து பற்றோட இருக்கேன் அப்படின்னு ஒரு பெயருக்காக சொல்லிட்டு எந்த கடமையும் செய்யாம சிலர் பார்க்கலாம், வீட்டுல இருக்கிற கடமைகளை இருந்து எஸ்கேப் ஆறதுக்காகவே சாமியார் வேஷம் போட்டுட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் வந்து அவர்கள் வந்து சன்னியாசி அல்ல அப்படின்றத வந்து பகவான் தெளிவா சொல்றார். நம்மளோட கடமையை செய்யணும், ஆனா அந்த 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 அதுல வந்து பற்று இல்லாம செய்யணும் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ இங்க பாத்தீங்கன்னா இவர் பாருங்க எப்படி இந்த உடலை எதற்காக நம்ம இவ்வளவு கஷ்டப்படுத்தணும் இல்லையா? சோ நமக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுத்தது? நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வந்து ஆத்மா பரமாத்மா பகவான் வந்து உள்ள இருக்க, நம்ம அந்த உடலுக்கு வந்து கஷ்டம் கொடுக்கவே கூடாது. இவ்வளவு கஷ்டம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? யோகா என்றால் என்ன? பகவானையும் பக்தனையும் இணைப்பதற்காக என்னென்னலாம் இருக்கோ, அந்த பிராக்டிஸ் எல்லாம் இருக்கோ அதை வந்து யோகான்னு நம்ம சொல்றோம். ஆனா ஒரு சிலர் இந்த மாதிரி மேஜிக் பண்றதே வந்து ஒரு பெரிய யோகா, தன்னுடைய உடல்ல வந்து இப்படி இது பண்றதே வந்து யோகான்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது வந்து தவறு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ அஷ்டாங்க யோகம் அதை பத்தி இன்னைக்கு கிருஷ்ணர் சொல்ல போறார். இதுல வந்து பாத்தீங்கன்னா அஷ்ட அங்க யோகம், அதாவது 8 விதமான நிலைகள் இருக்கின்றது. அததான் வந்து நம்ம அஷ்டாங்க யோகம் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சமாதி, இல்ல யமம். யமம் அப்படின்னா வெளிப்புற பண்புகள், நம்மளுடைய எங்க
தூய்மை, புற தூய்மை. வெளிப்புறத்துல இருக்கிறது வந்து தூய்மையாக இருக்கணும். அப்படி என்ன தூய்மையாக, அதெல்லாம் நம்ம இப்ப பார்க்க போறோம். நம்ம அந்த ஒரு வந்து அமைதியான ஒரு இடத்துல போய் தவம் பண்ணணும், தியானம் பண்ணணும். அங்க வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும். அந்த இடத்த ஒரு நல்ல நீர்நிலைக்கு பக்கத்துல இருக்கிற மாதிரி இருக்கணும். ஒரு அமைதியான காட்டுல இருக்கணும். அந்த மாதிரி எல்லாம் இப்ப எங்க நமக்கு வந்து தூய்மையான இடம் கிடைக்கிறதே ஒரு பெரிய கஷ்டமா இருக்கு இல்லையா? யமம், வெளிப்புற பண்புகள் வந்து தூய்மையாக இருக்கணும். நியமம், உட்புற பண்புகள், உள்ளும் புறமும் தூய்மையாக இருக்கணும். நான் வந்து என்னோட தாட் எல்லாம் வந்து நான் தவம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு நான் வந்து இன்னும் அந்த காமத்திலேயோ இல்ல குரோதத்திலேயோ இருந்தேன்னா அதுக்கு அங்க என்னால மனசை வந்து ஒருமுகப்படுத்த முடியாது. அதனால உட்புற பண்புகள், நம்மளுடைய அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபலை கரெக்டா ஃபாலோ பண்றது. ஆசனம், உட்காருன்ற விதம், எந்த அந்த அந்த நான் உட்காரக்கூடிய அந்த இடம் வந்து தூய்மையாக இருக்கணும். அதுல வந்து இப்ப நம்ம பார்க்க போறோம். அது வந்து மான் தோலை போர்த்து இல்ல புலி தோல் போர்த்து அதற்கு மேல வந்து ஒரு தூய்மையான துணி வைத்து அதற்கு மேல உட்காரணும். அந்த ஆசனம் கூட ரொம்ப உயர்வாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தாழ்வாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி அதுக்கு ரூல்ஸ் எல்லாம் இருக்கு. சோ அந்த ஆசனம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பிராணயாமம். பிராணயாமம் என்ன? மூச்சு பயிற்சி. நான் உள்ளுக்குள்ளார எடுக்கக்கூடிய சுவாச காற்று, வெளியில விடக்கூடிய சுவாச காற்று, அதுல வந்து என்னோட போக்கஸ் வந்து தீர்க்கமா இருக்கணும் அப்படின்றத வந்து பாக்குறோம். இதெல்லாம் நம்ம எதற்காக பண்றோம்னா, மனம் வந்து அலைப்பாயக்கூடிய ஒன்று. அதை வந்து கட்டுப்படுத்தி போக்கஸ்டா இருந்தாதான் நம்மளால இந்த அஷ்டாங்க யோகம் செய்ய முடியும். பிரத்யாகாரம், புலன்களை அடக்குதல். நம்ம இது பாத்தீங்கன்னா மனசு வந்து எங்கெங்கேயோ போகும். நமக்கு ஐம்புலன்கள் பார்த்தோம். சோ அந்த ஐம்புலன்களை வந்து கட்டுப்படுத்தி ஒருமித்து நம்ம இருக்கணும். தாரணை, கவனத்தை ஒருமித்தல். கண்களை வந்து ஒரு பாதி மூடிய நிலையில், கண்ணை மூடிட்டு நம்ம தியானம் பண்ணனாக்கா தூங்கிடுவோம் இல்லையா? சோ அந்த கண்களை வந்து பாதி மூடிய நிலையில் நம்மளுடைய மூக்கோட நுனிய வந்து பார்த்த மாதிரி ஒரு விதமாக நம்ம வந்து அமர்ந்திருக்க வேண்டும். சோ அப்படி செய்யும் போது நம்மளுடைய கவனம் வந்து ஒருமித்து இருக்கும். கவனம் வந்து எப்படி ஒருமித்து இருக்கும்? மனம் அலைபாயும் போது கவனத்தை எப்படி ஒருமித்து இருக்க முடியும்? புலன்களை கட்டுப்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்கா மனம் வந்து பாத்தீங்கன்னா ஒருமித்து இருக்கும்ன்றத பாக்குறோம். நம்ம ஏற்கனவே இந்த 4வது அத்தியாயத்துல கூட பார்த்தோம். ஐம்புலன்கள் வந்து மனம்ன்ற அந்த கயிற்றால கட்டப்பட்டிருக்கின்றது. அதை பிடித்திருக்கக்கூடியது எதுன்னு பாத்தீங்கன்னா நுண்ணறிவு அப்படின்னு பாக்குறோம். அதற்கு மேலதான் வந்து நம்மளுடைய அகங்காரம், ஆத்மா வந்து அமர்ந்திருக்கிறது. சோ மனதை கட்டுப்படுத்தினால் ஒழிய கவனத்தை ஒருமிக்க முடியாது. தியான நிலையை உட்கொணர்தல், நமக்கு உள்ளார இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா மீது நம்மளுடைய மனதை கட்டுப்படுத்தி அங்க வந்து தியானம் செய்யணும். கடைசியா பாத்தீங்கன்னா சமாதி, ஒருமித்தல் அண்ட் ஒருங்கிணைப்பு. வெளியில இருக்க எதுவுமே நமக்கு தெரியாது. நம்ம அப்படியே வந்து ஆழ்ந்து போய்விடுவோம். அப்படி நம்ம வந்து ஆழ்ந்து போகும்போது பாத்தீங்கன்னா இந்த ஜட உலகத்துக்கு திருப்பி வரக்கூடிய இது நமக்கு இல்ல. நம்ம திரும்பி வரமாட்டோம் அப்படின்றத பார்க்கணும். நேத்தே வந்து கிருஷ்ணர் சொன்னார், யோகிகளும் தியானம் பண்ணக்கூடிய அந்த யோகிகளும் சாதுக்களும் என்னை வந்து அடைகின்றார்கள், பக்தனும் என்னை வந்து அடைகின்றார். 2 பேருமே ஏன்னா கஷ்டப்பட்டு யோகிகள் கூட எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு கிருஷ்ணருக்காக நான் இது பண்றேன், தன்னுடைய எல்லா இன்பங்களையும் விட்டு துறந்துதான் வந்து அவங்க வந்து கட்டுப்பாடோட இருக்காங்க. ஆனாலும் அவங்களுக்கு இருக்க ஒரு சின்ன செல்ஃபிஷ் இது என்ன அப்படின்னாக்கா, முக்தி பெறணும், கிருஷ்ணர் கிட்ட வந்து நான் வந்து முக்தி பெறணும், திருப்பி இந்த பிறவி எனக்கு வரவே கூடாதுன்ற அந்த ஒரு சின்ன செல்ஃபிஷ் இருக்கு. அந்த யோகிகளும் வந்து மனதை கட்டுப்படுத்தி புலன்களை அடக்கி பகவான் மேல போக்கஸ் பண்ணி அதனால அவங்களுக்கும் வந்து முக்தி கிடைக்கின்றது. ஆனால் பக்தன் வந்து பாத்தீங்கன்னா, நான் வந்து தாசன், பகவானுடைய பக்தனுடைய சேவகனோட சேவகன்ற அந்த தாட்டோட அவர்களுடைய கடமைகளை செய்யும் போது பாத்தீங்கன்னா அவங்க வந்து எனக்கு முக்தி வேணும்னு அவங்க நினைக்கிறது கிடையாது. நீங்க வந்து எனக்கு வந்து கிருஷ்ண கோலோக விருந்தாவனம் கூட்டிக் கொண்டெல்லாம் போக வேண்டாம், கிருஷ்ணா நீ என்னை வந்து நரகலோகத்துல விட்டாலும் பரவாயில்ல, ஆனா உனக்கு நான் பக்தி செய்யணும், அது மட்டும்தான் அவங்களோட தாட். அப்ப நம்மளே சொல்லுங்க பார்க்கலாம், யாரு சிறந்தவர்கள்? சாதுக்கள் சிறந்தவர்களா இல்ல கிருஷ்ண பக்தன் வந்து சிறந்தவர்களா? சோ அதனாலதான் கிருஷ்ணர் சொல்றாரு, என்னோட பக்தனே மிகவும் சிறந்தவன் அப்படின்னு. சோ இங்க பாத்தீங்கன்னா 8 விதமான அஷ்டாங்க யோகம்ன்றத வந்து நம்ம பாக்குறோம். வெளிப்புற பண்புகள் தூய்மையாக இருக்கிறது, உட்புற பண்புகள் உட்காரும் விதம், பிராணயாமம், பிரத்யாகாரம் புலன்களை அடக்குதல், தாரணை கவனத்தோட இருக்கிறது, தியான நிலையில் ஒருமித்தல், சமாதி ஒருமித்தல் அல்லது ஒருங்கிணைப்பு அப்படின்றத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 6வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி. ஹலோ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கேக்குது, வாசிங்க மாதாஜி, வாசிங்க. இல்ல மாதாஜி கனெக்டே ஆக மாட்டேங்குது. ஹலோ. சொல்லுங்க மாதாஜி. கனெக்ட் ஆகலீங்களா? கனெக்டே ஆகல இவ்வளவு நேரம் வரைக்கும். இப்பதான் ஏதோ கொஞ்சம் வருது மாதாஜி.
ஓகே ஓகே மாதாஜி, நோ ப்ராப்ளம் மாதாஜி. நீங்க பேசுறது எங்களுக்கு கேக்குது. நீங்க முடிஞ்ச வரைக்கும் கனெக்ட் ஆயிருங்க, இல்லைன்னா நம்ம யூடியூப் லிங்க் போடலாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. बन्धुरात्मात्मनस्तस्य येनात्मैवात्मना चितः अनात्मनस्तु शत्रुत्वे वर्ते सातात्मैव शत्रुवत्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும், ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதியாகும். எப்படி சின்ன குழந்தைகள் வந்து எது வேண்டாமோ நிறைய சாக்லேட் சாப்பிட்டா அது அவங்களுக்கு தானே கெடுதி இல்லையா? அப்போ அவங்க கேக்குறதெல்லாம் வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னாக்கா நம்மளே வந்து அவங்களுடைய ஒரு கெடுதியான இதுக்கு நம்மளே வந்து காரணமாகிவிடும். சோ மனதை வந்து கட்டுப்படுத்தணும். மனதை வென்றவனுக்கு மனம்தான் மிக சிறந்த நண்பன். ஆனா அதை நம்ம செய்யல அப்படின்னாக்கா அந்த மனசு எங்கெல்லாம் போதோ அங்கெல்லாம் போகும். நம்ம இங்க உட்காந்துட்டே வந்து உலகம் ஃபுல்லா சுத்திட்டு வந்துடலாம் இல்லையா? ஒரு 5 நிமிஷம் கண்ண மூடி உட்கார்ந்துட்டு இருக்கும் போதே நம்மளோட மனசு ரொம்ப ஃபாஸ்ட். நம்ம ஃபிளைட் கிளீட்டு போற ஸ்பீடெல்லாம் விட பாத்தீங்கன்னா இது ரொம்ப ஃபாஸ்ட். ஜெட்டை விட முன்னாடி போயிட்டு வந்துடும். சோ நமக்கு வந்து கோலோக விருந்தாவனம் இப்படி இருக்கும்னு நம்மளுக்கு வந்து அந்த டிஸ்கிரிப்ஷன் படிச்சுட்டோம்னா கண்ணை மூடி அப்படி அமர்ந்தோம்னு சொல்லிட்டு நம்ம கோலோக விருந்தாவனம் போய் கிருஷ்ணரை பார்த்து அவருக்கு சேவகெல்லாம் பண்ணிட்டு திருப்பி நம்ம வந்துருவோம். அந்த அளவுக்கு ஃபாஸ்டானது மனசு இல்லையா? சோ அந்த மனசை வந்து நல்ல விஷயத்துக்கு ஈடுபடுத்தணுமே தவிர்த்து தவறான விஷயங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. சோ அது வந்து அப்படி நம்ம தவறான விஷயங்களுக்கு வந்து பார்த்தோம்னா அது வந்து மிகப்பெரிய விரோதி. அது ஸ்பெஷலி வந்து பாத்தீங்கன்னா அந்த டீனேஜர்ஸ் அந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் இந்த கலியுகம் வந்து ரொம்ப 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 மோசமான மாயாவால இருக்கு இல்லையா? நம்மளோட அசோசியேஷன் வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும் நம்மளை சுத்தி. ஒரு தவறான ஃப்ரெண்ட்ஸ் இருந்தோம் அப்படின்னாக்கா சரி ஃப்ரெண்டு தானே கூப்பிடுறான் நம்ம அப்படி நம்ம ஃப்ரெண்டு அப்படின்னு நினைச்சு நம்ம போயிட்டோம்னா தவறான விஷயத்துல நம்ம போயிடுவோம். சோ எது சரி எது தப்பு அப்படின்றத வந்து நம்மளுடைய அந்த நுண்ணறிவு மூலமாக ஆராய்ந்து நம்மளோட வழியை வந்து கரெக்டா நிர்ணயித்துக் கொள்ளணும். மனம் எங்கெல்லாம் கூப்பிடுதோ அங்கெல்லாம் போகக்கூடாது. சரி தவறுன்றத அந்த வந்து புத்தி வந்து நமக்கு தீர்மானிக்கணும். சோ அதை நம்ம மனசை கட்டுப்படுத்து நம்ம கலை அது ஒரு ஆர்ட். அது தெரிஞ்சுச்சு அப்படின்னாக்கா அது வந்து நமக்கு ஒரு சிறந்த நண்பன். அது இல்ல நம்ம தவற விட்டுட்டோம் அப்படின்னாக்கா அதுதான் நமக்கு வந்து ஒரு பெரிய விரோதி. ஏன்னா அது என்ன இழிவான ஒரு இடத்துக்கு கொண்டு செல்லும் அப்படின்றத பார்க்கலாம். 10வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி வாசிங்க 10வது ஸ்லோகம். ஸ்கிரீன் தெரியுது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹலோ மாதாஜி. வாசிங்க மாதாஜி. ஹலோ. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீனே தெரியல, கனெக்ட் ஆக மாட்டேங்குது மாதாஜி. பரவாயில்லைங்க மாதாஜி, பரவாயில்ல. நீங்க முடிஞ்ச அளவுக்கு हरे கனெக்ட் कृष्ण ஆயிருக்கு பாருங்க. माताजी। ஹரே கிருஷ்ணா हरे மாதாஜி. कृष्ण माताजी। वास्कित माताजी। வாசிங்க மாதாஜி ப்ளீஸ் மாதாஜி வாசிங்க. योगी यज्ञ शरदम् आत्मानं रहसि स्थितः एका हि यद सिद्धात्मा निराशील परिग्रह। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. மத்தவங்களுக்கு எல்லாம் ஸ்கிரீன் தெரியுதுல மாதாஜி? என்னோட கனெக்டிவிட்டி இஷ்யூ இருக்கா இல்ல மாதாஜிக்கு ப்ராப்ளம்னு தெரியலையே. எனக்கு தெரியுது மாதாஜி। தெரியுது மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. யோகியானவன் தனது உடல் மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு இருக்க வேண்டும். சோ இங்க பாத்தீங்கன்னா பகவான் வந்து அஷ்டாங்க யோகத்தை பத்தி சொல்ல போறாரு இல்லையா? அந்த செய்யக்கூடிய அந்த யோகியானவன் எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா தனது உடல் மனம் மற்றும் ஆத்மா மூணுத்தையும் வந்து பாத்தீங்கன்னா பரமனோட தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். பகவானுக்காக இந்த உடலை வந்து யூஸ் பண்ணணும். மனசு வந்து பாத்தீங்கன்னா எப்பவும் பகவானை நினைச்சிட்டே இருக்கணும். அந்த ஆத்மாவை நான் வந்து பகவான் கிட்ட இருந்து வந்தேன், சோ பகவானுக்கு அந்த சேவை செய்து அவர்கிட்ட போகணும்ன்ற அந்த தாட் இருக்கணும் எப்பவுமே. அவன் தனிமையான இடத்தில் தனியே வசிக்கணும். இதெல்லாம் பாசிபிளா நம்மளோட கலியுகத்துல? அவர் வந்து எல்லாத்தையும் சொல்லுவாரு. சொல்லிட்டு இதுல எது உனக்கு ஃபீஸிபிளா இருக்குன்னு பாத்துக்கோன்னு நம்மகிட்டே கொடுத்துருவாரு. பெஸ்ட் கவுன்சிலர் கிருஷ்ணர் இல்லையா? சோ தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். கொஞ்சம் இது பண்ணிட்டாலும் முடிஞ்சிச்சு. நம்ம ஜடபரதரோட கதை பார்த்தோம் இல்லையா? அவர் எவ்வளவு பெரிய அரசர். எல்லா இதுவும் முடிந்ததுக்கு அப்புறம் அவர் என்ன பண்றாரு? வனத்துல போய் பகவான ஆத்ம உணர்வு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவர் வந்து தியானம் பண்ண போறார். ஒரு பசுவை அப்படி ஜஸ்ட் அந்த கண்ணு பார்த்ததோட எஃபெக்ட் என்னாச்சு? மனம் வந்து அப்படியே சரி காப்பாத்திட்டாரு, ஓகே அப்படியே விட்டுருக்கலாம் இல்லையா? எவ்வளவு பெரிய
நம்ம எவ்வளவு பெரிய ஜடபரதர், எவ்வளவு பெரிய ரிஷி, ஆனா அவங்களாலேயே நம்ம வந்து அந்த அளவுக்கு முடியல. நம்ம எல்லாம் வந்து ஆஃப்டர் ஆல் ஹியூமன் பீயிங் வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ பாவங்கள் செய்திருக்கோம். நம்மளுடைய இந்த 84 லட்சம் பிறப்புகள்ல வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் நம்ம கூட ஒட்டின்னு இருக்கு. அதெல்லாம் நம்மளை விட்டு போகணும் அப்படின்னாக்கா பக்தி சேவை செய்யணும். சோ அவன் அந்த யோகியானவன் எப்படி இருப்பான்னு பாத்தீங்கன்னா உரிமை உணர்வுகளிலிருந்து நான் தான் இதை செய்கின்றேன், அந்த உரிமை உணர்வு இல்லாமல், ஆசைகள் எதுவும் இல்லாமல் அவன் இருக்க வேண்டும் அப்படின்றத வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணன் சொல்றார். 11வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 11-12 மாதாஜி. பிரபுஜி வாசிங்க 11-12. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. 11-12. 11-12. எஸ் பிரபு. சுசௌ தேசோ பிரதிஷ்டாப்ய சரம் ஆசனம் ஆத்மன நாத் இச்சரிதம் நாதி நீசம் சைலாஜின குஷோத்தரம் தத்ரை காக்கிரம் மனஹ கிருத்வா யத சித்தேந்திரிய கிரியா உபவிஷ்யாசனே உச்யாத் யோகம் ஆத்மா விஷித்தயே. ஹரே கிருஷ்ணா மாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இப்ப வந்து பாத்தீங்கன்னா முதல் இதுல என்ன சொன்னாரு? உள்ளும் புறமும் தூய்மையாக இருக்கணும் இல்லையா? உடல், மனம், ஆத்மா மூன்றத்தையும் வந்து பாத்தீங்கன்னா பகவானோட சேவையில வந்து ஈடுபடுத்தணும். அவன் வந்து பாத்தீங்கன்னா தான் என்ற அந்த உரிமை உணர்வு இருக்கக்கூடாது அப்படின்றத வந்து சொன்னார். இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த உட்காரக்கூடிய இடம் வந்து எப்படி இருக்கும்ன்றத சொல்றார். யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்பை புல்லை பரப்பி அதனை மான் தோலாலும் மென்மையான துணியினாலும் மறைக்க வேண்டும். ஏன் அப்படி பண்றோம்னா அந்த மற்ற பூச்சிகள் அதெல்லாம் வராது அப்படின்றதுக்காக. சோ தட் அவங்க வந்து டிஸ்டர்ப் ஆகாம அப்படியே போக்கஸ்டா இருப்பாங்கன்னு. இந்த ஆசனம் மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும் அப்படின்றத வந்து இங்க கிருஷ்ணர் சொல்றார். சோ இதெல்லாம் நம்மளுடைய இந்த கலியுகத்துல வந்து பாசிபிளா அப்படின்றத வந்து நம்ம இங்க வந்து பார்க்கலாம். 15வது ஸ்லோகம். அதுக்குதான் வந்து ரொம்ப ஈஸியா நம்ம எப்படி பகவான் கிட்ட போகணுன்ற வழிகளை வந்து பக்தி மார்க்கம் மூலமா நம்ம கத்துக்கிறோம். 15வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. யாராவது வாசிச்சிருங்க டக்குன்னு. மாதாஜி வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி வாசிங்க மாதாஜி ப்ளீஸ். யுஞ்சன்ன ஏவத் சதாத்மானம் யோகி நிதய மானசக சாந்திம் நிர்வாணம் பரமாம் மத் சம்ஸ்தாம் அதிகச்சதி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதீக வாழ்வை கலைந்து இறைவனின் திருநாட்டை அடைகின்றான். நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காரு, இந்த ஜட உலகிலேயே வந்து மனம் புலன்களை கட்டுப்படுத்தக்கூடியவன் இங்கே வந்து முக்தி படுகின்றான், மகிழ்ச்சியாக இருக்கின்றான் அப்படின்றத சொல்லியிருக்காரு நேத்தையோட இதுல. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அப்படி மனம், உடல், செயல்கள் இது எல்லாமே இடையறாது கண்டினியூஸா கட்டுப்படுத்த பழகிய யோகி வந்து பாத்தீங்கன்னா தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதீக வாழ்வை கலைந்த இந்த ஜட இதெல்லாம் கலைந்து பகவானோட திருநாட்டை கிருஷ்ணலோகத்தை அடைகின்றான். சோ இங்க வந்து கிருஷ்ணர் சொல்றாரு யோகிகளுக்கும் வந்து அவர் வந்து அடைக்கலம் கொடுக்கின்றார் அப்படின்றத பார்க்கலாம். 16வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி. பிரபுஜி. நாத் யஸ்னதஸ்னம் துயோகோ அஸ்தி அஸ்தி ந சைகாந்தம் அனஸ்னதஹ ந சாதிஸ் வப்ன ஷிலஸ்ய ஜாக்ரதோ நைவ சார்ஜுனா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவனொருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கின்றானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ அத்தகையோன் யோகி ஆவதற்கான வாய்ப்பே இல்லை. இப்ப யோகி ஆவதுக்கு உண்டான குவாலிட்டிஸ் வந்து சொல்றாரு. அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது, குறைவாகவும் சாப்பிடக்கூடாது, மிதமாக இருக்கணும். அதிகமாகவும் உறங்கக்கூடாது, குறைவாகவும் உறங்கக்கூடாது.
குறைவா உறங்கினா ரஜகுணத்தில் இருக்கின்றோம், அதிகமாக உறங்கினால் தமோகுணத்தில் இருக்கின்றோம். ரொம்ப நிதானமா இருக்கணும். 6 மணி நேரம் மேக்சிமம் போனீங்கன்னா 8 மணி நேரம். அதனால அந்த 6 மணி நேரம் தான் நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. வைஷ்ணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 6 மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கிறது வந்து எனஃப் அப்படின்னு. அது போல அந்த சாப்பிடுறதுக்கு வந்து இந்த சூரியன் ஐ மீன் சந்திரோதயத்துக்கு முன்னாடியே வந்து நம்ம சாப்பிடணும் அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா யோகி ஆவதுக்கு உண்டான குவாலிட்டிஸை வந்து பகவான் நமக்கு சொல்றார். சோ அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது, குறைவாகவும் சாப்பிடக்கூடாது, தூக்கமும் அதிகமாகவும் இருக்கக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது. 17வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. இன்னைக்கு என்ன ஆச்சு, ரொம்ப கம்மியா இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யுக்தாஹார விஹாரஸ்ய யுக்த சேஷ்டஸ்ய கர்மசு யுக்த ஸ்வப்னாவபோதஸ்ய யோகோ பவதிதுஹ கஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். இது நமக்கு உண்டான இது ஆன்சர் வந்து பகவான் சொல்றார். நம்மளுடைய சாப்பிடுற விஷயமாக இருக்கட்டும், தூங்குற விஷயமாக இருக்கட்டும், உழைத்தல். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து மோர் தென் 8 hours உழைச்சிட்டே இருக்கோம். 12 மணி நேரம் பத்த மாட்டேங்குது நமக்கு. அதெல்லாம் கூடவே கூடாது. நம்ம சொன்ன மாதிரி நமக்கு 2 கடமைகள் இருக்கின்றது. இந்த உடலை காப்பதற்கு உண்டான கடமைகள், நமக்கு உள்ளார இருக்கக்கூடிய ஆத்மாவை ஸ்ட்ரென்த் பண்ண வேண்டிய கடமையும் இருக்கு இல்லையா? சோ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அந்த ஜட வாழ்க்கைக்கு தேவையான உழைப்பு வந்து 8 மணி நேரம், மேக்சிமம் 10 மணி நேரம், அதுக்கு மேல எல்லாம் இருக்கக்கூடாது. ஆனா நம்ம வந்து பாத்தீங்கன்னா அது பின்னாடிதான் போயிட்டு இருக்கோம். அதை குறைக்கணும். கேளிக்கை அது அடுத்த பெரிய டாஸ்க். எல்லாரோட வீட்லயும் பாத்தீங்கன்னா 10 தலை ராவணன் வந்து டெலிவிஷன் மாதிரி நம்ம வச்சிருக்கோம் இல்லையா? சோ அத வந்து முதல்ல, ஏன்னா எல்லா இடத்துக்கும் நம்மள அது கொண்டு போயிடும். நம்ம என்ன பாக்குறோமோ அதுதான் நம்ம மனசுல வந்து திருப்பி திருப்பி வந்து நிலைத்து நிற்கும். சோ அதே வந்து நம்ம பகவானோட இதை பத்தி கேட்கறதுக்கு, அவங்களோட லீலைகளை பத்தி கேட்பதற்கெல்லாம் யூஸ் பண்ணனா பரவாயில்ல இல்லையா? சோ இது எந்த இது உங்களுக்கு அந்த ஸ்டார்டிங் 2 எபிசோட் போகும்போதே அந்த கதையோட அந்த நாடகத்தோட இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். அதனால அந்த கேளிக்கை அதெல்லாம் வந்து ரொம்ப நெறிப்படுத்தி வச்சிருக்கணும். தேவை, அதெல்லாமே தேவை வாழ்க்கைக்கு. ஆனா எந்த அளவு தேவைன்றத வந்து நம்ம கரெக்டா வச்சுக்கணும். ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். என்னது யோக பயிற்சி? எது எனக்கு தேவை, எது தேவையில்லை, எவ்வளவு தேவை, அதை வந்து கிளியரா நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து இந்த துன்பங்களிலிருந்து நீக்கிவிட முடியும் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க மாதாஜி. தெரியுதுங்களா? ஸ்கிரீன் தெரிஞ்சதுன்னா வாசிங்க மாதாஜி. தெரியுது மாதாஜி. யதா விநியதம் சித்தம் ஆத்மன்யேவாவதிஷ்டதே நிஸ்பృహ சர்வகாமேப்யோ யத்தைத்யுச்யதே ததாஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ போன இதுல நம்ம வந்து பாத்தீங்கன்னா உட்புற பண்புகள் எப்படி இருக்கும், வெளிப்புற பண்புகள் யமம் பார்த்தோம் இல்லையா? எப்படி நம்ம அமைதியான புனிதமான இடத்துல இருக்கணும், நமக்கு வந்து தர்பை புல்ல இருக்கணும், அதுக்கு மேல வந்து மான் தோல். சோ யமம் வெளிப்புற பண்புகளை பார்த்தோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நியமம், உட்புற பண்புகள் எப்படி இருக்கும்? நிதானமான உணவு, நிதானமான உறக்கம், நிதானமான உழைப்பு, கேளிக்கை, அதெல்லாம் நம்ம கட்டுப்படுத்தி இருக்கணும், உட்புற பண்புகள். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆசனம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா தாரணா என்ன? யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும் போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகின்றான். பற்றற்ற நிலைமையில் அவர்கள் இருக்கும்போது பாத்தீங்கன்னா தன்னோட மனதோட செயல்களை ஒழுங்குபடுத்துறது, எங்கெல்லாம் புலன்கள் போகுதோ அங்கெல்லாம் போகாம அதை வந்து கட்டுப்படுத்தி இருப்பவன் வந்து பாத்தீங்கன்னா நான் யோகத்தில் வந்து நிலை பெற்று இருக்கின்றான்றதை பார்க்கலாம். அடுத்தது தியானத்தை பத்தி பகவான் சொல்ல போறார். 19வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. திலகுதி மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவங்க ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க ஒரு தடவையும். படிக்க சொல்லுங்க மாதாஜி. திலகுதி மாதாஜி தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. அவங்களுக்கு ஸ்கிரீன் விசிபிள் மாதாஜி, நம்ம பேசுறது அவங்களுக்கு கேட்காது மாதாஜி. ஆடியோ ஜாயின் பண்றாங்க. ஆமா, அவங்க ஆனா ஒரு ஸ்லோகம் படிக்கும் போதும் சொல்லிட்டே இருக்காங்க. பிரபுஜி தயவு செஞ்சு வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யதா தீபோ விவாத ஸ்ருதோ நேங்கதே சோபமா சும்ருதா
யோகினோ யத சித்தஸ்ய யுச்சதோ யோகம் ஆத்மனா. ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. அடுத்தது வந்து தியானம் எப்படி செய்யணும் அப்படின்றத வந்து பகவான் சொல்றார். காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதை போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக உள்ளான். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து ஒரு காற்றே புகாத இடத்துல ரொம்ப நிலையா அந்த தீபம் எரியுமோ அது போல நம்மளோட மனசு வந்து பாத்தீங்கன்னா அந்த யோகிகள் வந்து மனதை அடக்கி அந்த ஆத்மாவின் மேலையும் பரமாத்மா மேல வந்து ரொம்ப தியானமா ஸ்திரமா உறுதியாக நிலையாக வந்து பாத்தீங்கன்னா தியானத்தில் இருப்பார்கள் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். 20, 21, 22, 23 தொடர்ந்து யார்கிட்டயாவது புக் இருந்தாலும் வாசிக்கலாம். இல்லைன்னா நான் இங்க ஸ்கிரீன்ல தெரியுது, இந்த ஸ்லோகங்களை வாசிங்க. 20ல இருந்து 23 வரைக்கும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி வாசிங்க. ஹலோ மாதாஜி. மாதாஜி சொல்லுங்க Hello. மாதாஜி. சொல்லுங்க. தெரியுதுங்களா ஸ்கிரீன்? கனெக்டும் ஆகல, ஸ்கிரீனும் தெரியல மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உங்களுக்கு அப்ப கனெக்டிவிட்டி இஷ்யூ இருக்குங்க மாதாஜி. பரவாயில்ல, நீங்க கேளுங்க மாதாஜி, நாங்க சொல்றது கேளுங்க. ஹரே கிருஷ்ணா. யூடியூப் அப்பப்ப உங்க வாய்ஸ் கேக்குது, அவ்வளவுதான் மாதாஜி. இல்லைங்க மாதாஜி, Hello. உங்களுக்கு இன்னைக்கு கனெக்டிவிட்டி இஷ்யூ ப்ராப்ளம் இருக்கு. உங்களுக்கு கனெக்டிவிட்டி ப்ராப்ளம் இருக்காங்க. பரவாயில்ல, நீங்க நாளைக்கு அப்புறமா யூடியூப்ல கூட கேட்டுக்கலாம். இப்ப எவ்வளவு கேட்க முடியுமோ கேளுங்க, எங்க கூட இணைந்திருங்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாகியலட்சுமி ஹரே மாதாஜி வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சுகமாத்ய நிந்திதம் யத்தத் புத்திகிராமயமேதீந்திரியம் வேதி யத்ரன மாதாஜி 20 சைவாயம். வாசிச்சிருங்க மாதாஜி. 20 வாசிச்சிருங்க. யத்ரோ பரமதே சித்தம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யத்ரோ பரமதே சித்தம் நிருதம் யோக சேவையா யத்ர சைவாத்மனாத்மானம் பஷ்யன்னாத்மனி துஷ்யதி சுகமாத்யந்திதம் யத்தத் புத்திகிராமமதீந்திரியம் வேதி யத்ர ந சைவாயம் ஸ்திதஸ்லதி தத்ததஹ யம் லப்த்வா சாபரம் லாபம் மன்யதே நாதிகம் ததஹ யஸ்மின் ஸ்திதோ ந துக்கேன க்ருணாபி விசால்யதே தம் வித்யா துக்க சம்யோக வியோகம் யோக சம்ஜிதம் ந நிச்சயனே யோக்தவ்யோ யோகோ நிர்விண்ணேதசா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களில் இருந்து முழுமையாக விலக்கப்படுகின்றது. கம்ப்ளீட்டா அவங்க வந்து அவங்களுடைய ஆத்மா மேலையும் பரமாத்மா மேலையும் வந்து பாத்தீங்கன்னா தியானத்துல மூழ்கிடுவார்கள். தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கின்றான். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவுவதே இல்லை. இதைவிட உயர்ந்த லாபம் ஏதுமில்லை என்று நினைக்கின்றான். அத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். சோ இந்த சமாதி பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா பகவான் கிட்ட வந்து சரண்டர் ஆகுது இல்லையா. ஒவ்வொருத்தருடைய இருதயத்துக்குள்ளேயும் வந்து பாத்தீங்கன்னா ஷிரோதக சாயி விஷ்ணு வந்து பரமாத்மாவாக இருக்கின்றார். சோ அவர் மேல தியானம் பண்ணி அவங்க வந்து கம்ப்ளீட்டா பகவான் கிட்ட சமாதி ஆயிடுறதுனால இந்த ஜட உலக கஷ்டம் வந்து அவங்களை வந்து எதுவும் பண்ணாது அப்படின்றத வந்து இங்க பார்க்கலாம். சோ இங்க பாத்தீங்கன்னா எப்படி வந்து தீர்க்கமா ஒரு ஒருமித்த ஸ்திரமாக நிலையாக இருக்கிறது அப்படின்றது வந்து இங்க எக்ஸாம்பிள். துரோணர் வந்து அத்தனை 100 கௌரவர்கள் பிளஸ் 5 பாண்டவர்கள் எல்லாருக்கும் தான் அவர் பயிற்சி கொடுத்தாரு. ஆனா அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய இலக்கு வந்து எது அப்படின்றத வந்து கரெக்டா வந்து அவர் சொன்னார். சோ இந்த யோகிகள் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய இலக்கு பகவான் கிட்ட வந்து போய் சேர்றது அப்படின்னு அந்த இதுல தியானத்துல ரொம்ப நிலையாக இருப்பார்கள். பாண்டவர்கள் வந்து அஜ்ஞான வாசம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா 12 ஆண்டுகள் வந்து மன வைராகியத்தோடு நமக்கு கிடைத்த இது இல்லையா இந்த பனிஷ்மெண்ட்ல இருந்து கரெக்டா வரணும்ட்டு அந்த 12 வருஷம் வந்து ரொம்ப வைராகியமாக அது முடித்து விட்டு வருவார்கள் அப்படின்றத பாக்குறோம். திரௌபதியோட சுயம்பரப்ப பாத்தீங்கன்னா அர்ஜுனர் வந்து மேல வந்து அந்த மீனை கட்டி விட்டுருப்பாங்க. அந்த கீழே தண்ணியில வந்து அதோட பிம்பம் தெரியும்.
அந்த கீழே தண்ணியில பிம்பத்தை பார்த்து மேல இருக்க மீனை வந்து அடிக்கணும். அதுதான் வந்து இது. அதுல வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனர் வந்து அது எப்படி பாசிபிளா இருக்கும் அப்படின்னாக்கா, மனசை வந்து ஒருமுகப்படுத்தி அதுல போக்கஸ்டா தன்னுடைய இலக்குல வந்து ரொம்ப திடமா இருந்ததுனாலதான் அவரால் அதெல்லாம் வெற்றி பெற முடிந்தது அப்படின்னு பாக்குறோம். சோ நமக்கும் வந்து பாத்தீங்கன்னா, நமக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு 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 டாஸ்கோ இல்ல மேபி ஒரு ப்ராஜெக்டோ இல்ல ஒரு வேலையோ ஏதா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு இது வந்து எனக்கு கடவுள் கொடுத்த கடமை, அந்த கடமையை கரெக்டா பண்ணணும். சோ அதுல வந்து நிலையா இருக்கணும். நம்ம ஒரு கோல் பிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா திருப்பி ஆசிலேட்டே ஆகக்கூடாது. இங்க அங்க வந்து மனது வந்து போகக்கூடாது. அதுல வந்து கரெக்டா வந்து நம்ம போக்கஸ்டா இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். மாதாஜி வாசிங்க மாதாஜி 34வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி வாசிங்க 34. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. எஸ் பிரபுஜி வாசிங்க 34. சஞ்சலம் ஈமன கிருஷ்ண பிரமாதி பலவந்தருடம் தஸ்யாகம் நிக்கிரகம் மன்யே வாயோர் இவசு துஷ்கரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. கிருஷ்ணா இப்ப வந்து அர்ஜுனன் வந்து சொல்றார், கிருஷ்ணா மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததும் ஆயிற்றே. வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமாக எனக்கு தோன்றுகின்றது. பகவான் இங்க சொன்னார் இல்லையா, உடல் மனம் செயல்கள் அதெல்லாம் கட்டுப்படுத்தி வந்து ரொம்ப ஸ்திரமாக நிலையாக உறுதியாக தன் உள்ளார இருக்கக்கூடிய ஆத்மாவு மேலையும் பரமாத்மா மேலையும் வந்து தியானம் செய்யணும்ட்டு. சோ உடனே வந்து அர்ஜுனன் சொல்றாரு, யாரு இவர் வந்து அந்த ஒரு நிறைய கிளைகளுக்கு மேல நடுவுல இருந்த அந்த பறவையை வந்து கரெக்டா போக்கஸ் பண்ணி அடித்த அந்த அர்ஜுனன் வந்து சொல்றார், என்னால மனதை கட்டுப்படுத்த முடியல. மனது இங்க அங்க வலைப்பாய்ந்தா எப்படி அவர் வந்து அவரோட குறிக்கோளை வந்து அடைந்திருக்க முடியும் அன்னைக்கு இல்லையா? திரௌபதியை வந்து அத்தனை பேரு வந்து அந்த சுயம்பரத்துல கலந்திருக்காங்க. ஆனா அர்ஜுனன் தான் வந்து அதுல வந்து வெற்றி பெற்றார் அப்படின்றத பார்க்கலாம். சோ அப்படி அந்த சமயத்துல மனதை ஒழுங்குபடுத்தின அவர் இப்ப கிருஷ்ணர் கிட்ட வந்து சொல்றாரு. இது எதற்காகன்னு பாத்தீங்கன்னா, நம்மை தான் வந்து அர்ஜுனர் வந்து இங்க வந்து வெளிப்படுத்துகின்றார். நமக்குள்ள இருக்கிற அந்த அந்த பாதிப்புகளை தான் வந்து இங்க சொல்றார். சோ என்ன சொல்றாரு, மனம் வந்து அமைதியற்றது. முதல்ல வந்து மனசுக்கு வந்து ஒரு அமைதியே கிடையாது, சாந்தமே கிடையாது. இங்க அங்கன்னு அதை அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். உண்மைதான் இல்லையா? மனம் என்பது ஒரு குரங்குன்னு நம்ம சொல்றோம். ஒரு டைம் நினைக்கிறது இன்னொரு டைம் வேற மாதிரி இருக்கும், அப்படியே சுத்திட்டே இருக்கும். குழப்பம் நிறைந்தது, எது சரி எது தப்புன்னு அதுக்கு தெரியாது. அதனாலதான் அதற்கு மேல வந்து ஒரு புத்தி அப்படின்றது இருக்குன்னு பாக்குறோம். அடங்காதது, கட்டுப்படுத்த முடியாது, சக்தி மிகுந்ததும் ஆயிற்று. இங்க இருந்துட்டே நம்ம வந்து ஃபுல் உலகத்துக்கும் சுத்திட்டு வந்துடலாம். நம்ம எப்ப என்ன டிஸ்கிரைப் பண்றோமோ அது உடனே அங்க வந்து மனசு அங்க போயிட்டு வந்துரும் இல்லையா? சக்தி மிகுந்ததும் ஆயிற்றே. வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமாக தோன்றுகின்றது. ஒரு காற்றை கூட ஒரு குடுவையில அடைச்சிடலாம் போல இருக்கு எனக்கு, ஆனா அந்த மனசை கட்டுப்படுத்துறது கஷ்டமா இருக்கு. நீ என்னடனா அஷ்டாங்க யோகம் பண்ணு, இந்த இந்த ஆசனம் எப்படி இருக்கணும், சுவாச பயிற்சி இதெல்லாம் சொல்றியே, எப்படி என்னால முடியும் அப்படின்றத இங்க அர்ஜுனர் வந்து கேட்கிறார் கிருஷ்ணர் கிட்ட. அதுக்கு வந்து கிருஷ்ணர் என்ன பதில் சொல்றான்னு பார்க்கலாம். 35வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. கிருஷ்ண. ஸ்ரீ பகவான் உவாச அசம்சயம் மகோ பாஹோ மனோ துர்நிகிரகம் சலம் அப்யாசேன து கௌந்தேய வைராக்யேன ச கிருக்ஷதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் நம்மளோட வாழ்க்கைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடம். நம்ம வந்து ஒரு கருத்தை சொல்றோம், அதுக்கு வந்து அதெல்லாம் எப்படி முடியும்னு ஒருத்தவங்க கேட்டாங்கன்னா உடனே நமக்கு கோவம் வந்துடும் அவங்க மேல. நான் சொல்றேன் நீ கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு நமக்கு கோவம் வந்துடும். ஆனா இங்க வந்து பாருங்க கிருஷ்ணர் எப்படி வந்து டேக்கிள் பண்றாருன்ட்டு. அவர் ஏற்கனவே குழம்பி இருக்காரு அர்ஜுனன் இல்லையா? திருப்பி திருப்பி இவரோட அந்த அந்த வசனங்கள் மூலமாக இன்னும் குழம்புறாரு. அப்ப வந்து கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தியின் மகனே. எல்லா இடத்துலயும் அட்ரஸ் பண்றாரு. நீ வந்து என்னுடைய நண்பன், உனக்கு வந்து அந்த பொறாமை குணம் அதெல்லாம் இல்லாதனால உனக்கு அதை சொல்றேன். நீ என்னுடைய சிறந்த பக்தன். அதே மாதிரி என்னோட குந்தி யாரு, அவங்களோட அத்தை மகன் இல்லையா, அதை சொல்றாரு. பலம் பொருந்திய புயங்களை உடையவன். பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் இருந்துட்டே இருக்கும். அதே மாதிரி அவங்க சொல்ற கருத்தை உடனே வந்து அப்போஸ் பண்றது கிடையாது. ஆமா நீ சொல்றது கரெக்ட் தான்ப்பா, ஆனா இப்படி பண்ணா நீ அந்த இதை அடைய முடியும் அப்படின்னு. இங்க பாருங்க, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிக
தகவும் கடினமே. அவர் சொல்ற கருத்தை அவர் அப்படியே ஒத்துக்கிறார். ஆனால் தகுந்த பயிற்சினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியமாகும் அப்படின்றத கிருஷ்ணர் இங்க சொல்றார். அவர் சொல்றத அப்படியே வந்து அத என்ன சொல்றது சொல்லிட்டு, ஆனா அதுக்கும் ஒரு சொல்யூஷனையும் கொடுத்துடுறாரு இங்க. நம்ம எதற்காக வந்து இப்ப வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் நம்ம சொல்லணும், தினமும் சாண்டிங் பண்ணணும். நமக்கு வந்து நம்மளுடைய ஆன்மீக குரு பிரபுபாத் வந்து நீங்க ரொம்ப எல்லாம் பண்ண வேண்டாம்ப்பா, வெறும் 16 ரவுண்டு பண்ணுங்க, அது போதும்னு சொல்றாரு. ஏன் இதெல்லாம் நம்ம பண்றோம்னா, அது இல்லாம நீ பக்தி பண்ணு, நீ என்ன செய்தாலும் பகவானுக்கு வந்து உன்னுடைய உடல்கள் மூலமாகவும் உன்னுடைய செயல்கள் மூலமாகவும் நம்ம எல்லாருக்கும் ஒரு குவாலிட்டிஸ் இருக்கும். ஒரு நல்ல திறமை ஏதாவது கண்டிப்பா நம்ம கிட்ட இருக்கும். அந்த திறமையை எப்படி பகவானுக்காக யூஸ் பண்றதுன்னு பாரு. மேபி நம்ம இதுல வந்து நல்ல டெய்லரிங் பண்றவங்க இருக்கலாம், இல்ல வந்து அழகா பாட்டு பாடுறவங்க இருக்கலாம், இங்கிலீஷ்ல இருந்து தமிழுக்கு டிரான்ஸ்லேட் பண்றவங்களா இருக்கலாம். சோ இந்த மாதிரி என்னென்ன குவாலிட்டிஸ் இருக்கோ அதை வந்து பகவானோட சேவைக்காக யூஸ் பண்ணணும் நீ அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணும். இந்த இப்ப நம்ம பண்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிராக்டிஸ். எதுக்கு நம்மளுடைய எக்ஸாம் எப்பன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய மரண தருவாய் தான் நம்மளுடைய எக்ஸாம். நம்ம எத்தனை பேரை பாக்குறோம் இல்லையா, சடனா போயிட்டு இருக்கும் போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருது. ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்ன டிஃப்ரெண்ட் லெவல்ல வந்து நம்ம நினைச்சு பார்க்க முடியாது. பரீட்சித் மகாராஜுக்கு வந்து தெரிஞ்சிடுச்சு 7 நாள் தான் நம்ம உயிரோட இருக்க போறோம். அவர் முதல்ல கேட்ட இது வந்து பாத்தீங்கன்னா, கடைசி காலத்தில் ஒருவன் என்ன செய்ய வேண்டும், அவனுடைய கடமை என்ன அப்படின்றதுதான் கேட்கிறார். ஏன்னா நமக்கு வந்து அவருக்காவது நமக்கு 7 நாள்னு தெரியும், ஆனா நமக்கு வந்து நம்மளுடைய கடைசி இது எப்பன்னு நமக்கு தெரியாது. சோ முடிந்த வரைக்கும் நம்ம வந்து என்ன இப்ப பிராக்டிஸ் பண்றோமோ அது வந்து கண்டிப்பாக நம்மளுடைய மரண தருவாயில் இருக்கும். இல்லைன்னா யமதூதர்கள் கிட்ட மாட்டினா நம்ம முடிஞ்சது நமக்கு. அது விஷ்ணு தூதர்கள்னா நம்மள அழகா கொண்டு போவாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி அடுத்த பிறப்பு என்ன, ஏன்னா அதற்காக தான் நம்ம இப்ப பிராக்டிஸ் பண்றோம். இப்ப நம்ம சொல்லிட்டே எப்படி வந்து ஒரு மல்லிகை பூல வந்து ஒரு வாசம் வந்து அதோட பண்பு அது. அது போல நம்ம வந்து கிருஷ்ணர் கிட்ட இருந்து வந்தோம் அப்படின்னாக்கா அவரோட தாட் தான் நமக்கு மேல இருக்கும். அம்மாக்கு வந்து குழந்தைக்கு எப்படி பாசம் கொடுக்கணும், இல்ல பாசத்தை எப்படி கொண்டு வருதுன்னு சொல்லித்தர தேவை கிடையாது. ஏன்னா அதுதான் வந்து பாத்தீங்கன்னா மதர்லி ஹுட் அப்படின்னு நம்ம சொல்றோம், ஃபாதர்ஹுட்ன்னு சொல்றோம் இல்லையா. அது வந்து பிறப்பிலேயே நமக்கு இருக்கு. அது போல நம்மளும் அவர்கிட்ட இருந்து வந்தவங்க. சோ அந்த பண்பு நமக்கு திருப்பி வரணும். வரலையே என்ன பண்ணலாம்? அதுக்குதான் நம்ம வந்து இப்ப சேர்ந்திருக்கோம். அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம அவருடைய நாமங்களை சொல்லணும். அவருக்கும் அவருடைய நாமத்திற்கும் எந்த டிஃபரன்ஸும் இல்லைன்னு சொல்றோம். நம்ம இப்ப என்ன பிராக்டிஸ் பண்றோமோ அது நம்மளுடைய கடைசி தருவாய், நம்மளுடைய மரண தருவாயில் நமக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அப்பவும் நம்ம வந்து அஜாமிலனோட கதை நம்ம அடுத்தடுத்ததுல பார்க்க போறோம். சோ கடைசி நேரத்துல வந்து அவர் நாராயணா அப்படின்னு கூப்பிட்டதுனால விஷ்ணு தூதர்கள் வந்தாருங்க அப்படின்னு பார்க்கிறோம். எத்தனையோ பாவங்கள் நம்ம பண்ணிருக்கலாம் இது வரைக்கும், ஆனா அட்லீஸ்ட் எப்ப நமக்கு இந்த இது ஞானம் கிடைத்து விட்டாதோ அதுக்கப்புறம் நம்மள வந்து இதுல இருந்து தெளிந்து அடுத்து என்ன பண்ணணும்ன்றத முடிவு பண்ண வேண்டியது நம்ம கையில இருக்கு. சோ இதெல்லாமே வந்து பகவான் சொல்றார், தகுந்த பயிற்சி பற்றின்மை, அதன் மூலமாக மனதை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் சொல்றார். சோ நமக்கு ஆன்சரையும் அவரே கொடுத்துட்டார். மனசு வந்து ஒரு நண்பனா அல்லது எதிரியா, எப்ப நான் அதை கட்டுப்படுத்துறனோ அப்ப அது வந்து என்னுடைய நண்பன். அதை நான் கட்டுப்படுத்தல, அது என்ன கட்டுப்படுத்துச்சு அப்படின்னாக்கா அதுதான் என்னோட பெரிய எதிரி, என்னை கொண்டு போய் வேற ஒரு இடத்துல விட்டுரும். புலால் சாப்பிடக்கூடாதுன்னு நமக்கு வந்து சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இல்ல நான் ஒரே ஒரு தடவை டேஸ்ட் பண்ணிக்கிறேன்னு ஒரு தடவை டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சுன்னா அப்புறம் அப்படியே நம்மளை கொண்டு போயிடாது இல்லையா. அப்ப நான் திருப்பி வந்து எனக்கு இருக்கிற அந்த கருணை, கொஞ்ச நெஞ்ச கருணையும் போயிடும் இல்லையா. யாருன்னா ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க, என்னோட ரொம்ப திக்கு ஃப்ரெண்ட் அவன் தான் எனக்கு எல்லாமே, சரிவா ஒரு தடவை நம்ம இந்த இடத்துக்கு போலாம் அந்த இடத்துக்கு போலாம்னு கூப்பிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லப்பா நான் வரல, நீ அதுக்கு பதிலா நீங்க அவரை வந்து டெம்பிள் கூட்டிட்டு வரணும். அது வந்து நீங்க வந்து மனசை வந்து உங்களோட வயப்படுத்தி வச்சிருக்கோம் அப்படின்றது பேரு. இல்ல அப்படின்னாக்கா ஃப்ரெண்டு தானே கூப்பிடுறேன் ஒரே ஒரு தடவை போயிட்டு வரலாம், நம்ம அந்த சைடு போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது நமக்கு வந்து பெரிய எதிரி அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். 41வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி வாசிங்க 41. ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. யோகாவில் வெற்றி அடைய தவறும் ஒருவரின் இலக்கு என்ன? 41. பிராப்ய புண்ணிய கிருதாம் லோகான் உஷித்வா சாஸ்வதி சமஹ சூசீனாம் ஸ்ரீமதாம் கேஹே யோக பிருஷ்டோ அபிஜாயதே. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றான். அர்ஜுனன் வந்து இதுக்கு முந்தின ஸ்லோகத்துல கேள்வி கேட்கிறார். அவர் தான் இந்த இது ஃபுல்லாவே அவங்க கேள்வி பதிலா தானே இருக்கு.
சோ அர்ஜுனர் வந்து கேள்வி கேட்கிறார். சரி ஓகே, இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டீங்க, இப்படி எல்லாம் யோகம் பண்ணணும், அஷ்டாங்க யோகம் 8 நிலைகள் எல்லாம் சொல்லிட்டீங்க. ஓகே, நான் அதெல்லாம் ட்ரை பண்ணி ஒருவேளை நான் வந்து ஃபெயிலர் ஆயிட்டேன்னு வச்சுக்கோங்க. என்னால அதை வந்து அந்த இதுல வந்து நீங்க சொல்றீங்க பகவான் மேலேயே எப்பவும் சமாதியா இருந்து அப்படி இருக்கவன் என்னிடம் வருகின்றான், ஜட உலகுல திருப்பி வருவதில்லை, அதெல்லாம் சொல்றீங்க. ஓகே, ஆனா நான் அதை ட்ரை பண்ணிட்டே இருக்கேன்ப்பா, அப்ப திடீர்னு நான் அதுல ஃபெயிலியர் ஆயிட்டேன், நான் வீழ்ந்து விட்டேன், அப்ப என்னோட நிலைமை என்னவாக இருக்கும், அந்த யோகியோட நிலைமை என்னவாக இருக்கும், வெற்றி அடைய தவறிய ஒரு யோகியோட வாழ்க்கை என்னவாக இருக்கும்னு கேட்கிறார். அதுக்கு கிருஷ்ணர் சொல்றார், வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில், நம்ம பார்த்திருக்கோம் நம்மளுடைய பூமிக்கு 14 லோகங்கள் இருக்கு, பூமிக்கு கீழே 7 உலகங்கள், பூமிக்கு மேல 6 உலகங்கள் இருக்கு அப்படின்றத பாக்குறோம். கோலோக விருந்தாவனம் சார்ட் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்புறமா. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த புண்ணிய உலகத்தில் அந்த ஆத்மா, இந்த யோகியானவர்கள் வந்து பாக்குறீங்கன்னா அவங்கவுங்க என்ன புண்ணியம் செய்தார்களோ அவங்களோட யோகத்தோட அந்த நிலை என்ன இருக்கோ அதற்கு ஏற்ற மாதிரி அந்த புண்ணிய லோகங்களுக்கு போவாங்க. அப்படி இல்லைன்னா நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றான். அது என்ன, அது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் அட்லீஸ்ட் அந்த வயிற்றுக்காக கஷ்டப்பட வேண்டிய அந்த நிலைமை இருக்காது இல்லையா? நம்ம எல்லா இதுமே பாத்தீங்கன்னா நமக்கும் வந்து இஸ்கான் இஸ் ஃபேமஸ் ஃபார் பிரசாதம். பிரபா சொல்லியிருக்காரு, டெம்பிளை சுத்தி 1 கிலோமீட்டர் வரைக்கும் யாருமே வந்து பசியால கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த வயிறு வந்து நமக்கு வந்து ஃபுல்ஃபில் ஆகணும், அதுதான் பேசிக் நீடு இல்லையா? சோ அதனால ஒரு பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் அப்ப அவங்களுக்கு வந்து அந்த வயிற்றுக்கு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது, மற்ற எண்ணங்கள் இருக்காதனால அவங்க பகவானோட சேவையில இருப்பாங்க அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். 42வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி கண்டினியூ பண்றாரு அந்த இதை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதவா யோகினாம் ஏவ குலே பவதி தீமதாம் ஏதத்தி துர்லபதரம் லோகே ஜன்மயத் ஈத்ருஷம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அல்லது நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர் அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகங்களின் குலத்தில் பிறப்பது உறுதி. ரொம்ப வருஷமா அவங்க யோகம் செய்துட்டு ஆனா வெற்றி அடைய முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா அது அந்த அக்கௌண்ட் வந்து அடுத்ததுல கேரி ஓவர் ஆகும். அதனால ஒரு சிறந்த ஆன்மீகங்களின் குடும்பத்தில் வந்து அவங்க பிறக்கின்றார்கள். இத்தகைய பிறவி நிச்சயமாக இவ்வுலகில் மிகவும் அரிதானதாகும் என்று சொல்றாரு. நம்மளே பார்க்கிறோம் இல்லையா, யூடியூப்ல நீங்க பாத்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க கூட அழகா ஸ்லோகம் சொல்லுவாங்க. அப்ப அது எப்படி, ஏன் இந்த வேறுபாடு இருக்கு? குழந்தைகள் ஒரு சில குழந்தைங்களுக்கு நிறைய பக்தி இருக்கு, வயதானவங்களுக்கு கூட நமக்கு வரமாட்டேங்குது, இல்ல மிடில் ஏஜ் கூட வரமாட்டேங்குது, யங்ஸ்டர்ஸ்க்கு வரமாட்டேங்குது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் போன ஜென்மத்துல என்ன பண்ணிருக்கனோ அதோட இதை நான் இப்ப கேரி ஓவர் பண்ணதுனாலதான் இந்த ஜென்மத்துல நம்ம வந்து ப்ரொசீட் பண்ண முடியுது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர்கள் அடுத்த பிறவியில பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஆன்மீக குலத்தில் பிறந்து பகவானோட தாட்டோடே இருந்து அவர்களுக்கு சேவை செய்து பகவானை அடைகின்றார்கள் அப்படின்றத பார்க்கலாம். 47வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. யோகினாம் அபி சர்வேஷாம் மத் கதேனாந்தராத்மன ஸ்ரத்தாவான் பஜதே யோமாம் சமே யுக் ததமோ மதஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. மேலும் எல்லா யோகிகளுக்கும் மத்தியில் எவனொருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்போதும் என்னில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லோரை விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். இருக்கிற எல்லா யோகிகளையும் பார்த்தீங்கன்னா அவர் கரெக்டா திருப்பி பக்தி யோகத்தை தான் கொண்டு வருவார் இல்லையா? எல்லா யோகிகளுக்கும் மத்தியில் எவனொருவன் பெரும் நம்பிக்கை, கண்டிப்பா பகவான் என்னை காப்பாற்றுவார் அந்த நம்பிக்கையோட எப்போதும் எண்ணி நிலைத்து கிருஷ்ணரையே நினைச்சிட்டு தன்னில் என்னை எண்ணி அவங்க அந்த ஆத்மாக்குள்ள இருக்கக்கூடிய பகவான் ஆகிய கிருஷ்ணரை எண்ணி, கிருஷ்ணர் தான் இந்த மூன்று ரூபங்களாக இருக்கின்றார். மகாவிஷ்ணு, கர்ப்போதக சாயி விஷ்ணு, சிரோதக சாயி விஷ்ணுவாக இருக்கின்றார். சோ எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் அன்பு தொண்டு புரிகின்றானோ. அப்ப வந்து பாத்தீங்கன்னா பக்தர்கள். சோ எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியா இப்ப அடுத்த ஸ்லோகத்துல வந்து வைண்ட் அப் பண்ண போறாரு இல்லையா சோ பகவான். சோ இங்க சொல்ற பக்தனே வந்து சிறந்தவன் அப்படின்றத வந்து சொல்லிட்டாரு பாருங்க. யோகிகள் எத்தனை பேர் இருந்தாலுமே ஆனா எனக்கு அன்பு தொண்டு செய்து கொண்டு எப்பவும் என்னில் நிலைத்து இருக்கக்கூடிய பக்தன் மிகவும் சிறந்தவன், அவனே எனக்கு வந்து மிகவும் நெருங்கியவன், இதே சிறந்த யோகம் அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றார். சோ
ஸோ பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய அனைத்து யோகங்கள் நம்ம இதுவரைக்கும் கர்ம யோகம், சாங்கிய யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், எல்லா யோகத்தை விட சிறந்த யோகம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தி யோகம். நம்மளுடைய ஒரு யுகத்துக்கும் வந்து யுக தர்மம் இருக்கு. அந்த யுகத்தில் வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பாக்குறோம். ஸோ சத்திய யுகத்தில் பிறப்பவர்களுக்கு வந்து நிறைய ஆயுட்காலம், அவங்களோட லைஃப் ஸ்பேன் வந்து அதிகமா தௌசண்ட்ஸ் ஆஃப் இயர்ஸ் இருக்கு. அதனால அவங்க வந்து தியானம் பண்ணக்கூடிய அது சரியா இருக்கும். விஷ்ணுவை பற்றிய தியானம், அதுவும் எப்படி விஷ்ணுவை பற்றிய தியானம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா திரேதாயுகம். திரேதாயுகத்துல வந்து பாத்தீங்கன்னா விலையுயர்ந்த யாகங்களை செய்கின்றார்கள். அதுல வந்து மிகவும் விலை உயர்ந்த ஆபரணங்கள், இதுல வந்து எந்த விலங்குகளை நம்ம போடுறோமோ அவங்களுக்கு வந்து அப்படியே கண் முன்னாடியே அவங்க வந்து சொர்க்கம் போறாங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். இந்த யாகத்தை வந்து யாருக்கு நம்ம அர்ப்பணம் பண்றோம், அதுவும் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு பகவானுக்கு தான் அர்ப்பணம் பண்றோம். எல்லா யாகத்தோட பலனும் விஷ்ணு பகவானுக்கு தான் போகின்றதுன்றதை பார்க்கிறோம். துவாபர யுகம். துவாபர யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கிருஷ்ணர் இருந்த யுகம் துவாபர யுகம். யுக சந்தியான்னு சொல்றோம் இல்லையா, ஒரு எப்படி வந்து சந்தியா வேலை காலையில இரவு, அது ரெண்டுத்துக்கும் நடுவுல வரக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா சந்தியா வேலை, மத்தியமா வர வேலை. அது போல ஒரு யுகத்துல இருந்து இன்னொரு யுகத்துக்கு அந்த நடுவுல இருக்கிற டைம்ல யுக சந்தியா வேலையில வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் நமக்கு வந்து இந்த கிருஷ்ண பக்தியை கொடுத்திருக்காரு. எது மூலமாக? பகவத்கீதை மூலமாக. சோ இதை வந்து நம்ம அடுத்த கலியுகத்துல வந்து ஃபாலோ பண்ணுன்றதுக்காக உயர்ந்த விஞ்ஞானம் இது. சோ துவாபர யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா விரிவான கோயில் வழிபாடு, அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணுக்கு தான் வந்து நம்மளோட இது பண்றோம். அதே மாதிரி இந்த கலியுகத்துல 4,50,000 வருடங்கள் இருக்கு. அதுல நம்ம வந்து இப்ப வரைக்கும் ஜஸ்ட் ஒரு 5,000 இயர்ஸ் தான் கிராஸ் பண்ணிருக்கோம் இல்லையா, கிமு கிபி அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த கலியுகத்துல வந்து நம்மளுக்கு வந்து என்ன யுக தர்மம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானின் பெயர்களை உச்சரிப்பது, நாம சங்கீர்த்தனம் மட்டுமே. கலியுகம் வந்து மிகவும் கொடுமையானதுன்றதை நம்ம பாக்குறோம். அதே சமயத்தில் இதற்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட நாம சங்கீர்த்தனம் மூலமாகவே நமக்கு வந்து இந்த பிறவிலிருந்து உய்வு கிடைக்கும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். நேற்று நம்ம பார்த்தோம் இல்லையா, யோக பயிற்சியின் மூலமாக போறது வந்து இந்த ஸ்டேர் கேஸ்ல எழுந்து போற மாதிரி. ஆனா பக்தி மூலமாக போறது வந்து எப்படி லிப்ட்ல வந்து டக்குன்னு பகவானை போய் அடைந்து விடலாம் அப்படின்றத பாக்குறோம். சோ பக்தி யோகமே வந்து மிகச்சிறந்த யோகம். சோ அதனால நம்ம வந்து சாண்டிங் வந்து நம்ம கண்டினியூ பண்ணணும். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அந்த இதை வந்து எப்படி வந்து நாம சங்கீர்த்தனம், நம்ம எதையுமே வந்து சும்மா அப்படி ஏர்ல வந்து நம்ம எதையுமே பேசல. இது எல்லாமே வந்து வேத குறிப்புகள்ல இருக்கு. அதை நம்ம இப்ப பாத்துடலாம். சாண்டிங் த ஹோலி நேம் ஆஃப் தி லார்ட், எதற்காக? நாம சங்கீர்த்தனம் வந்து உயர்ந்ததான ஒன்று அப்படின்றத பாத்தீங்கன்னா இந்த வேத குறிப்பு எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணா யஜுர் வேதத்திலிருந்து கலி சந்தாரண உபனிஷத்துக்கள் வந்து வேதங்கள்ல நம்மளால புரிந்துக்க முடியல அப்படின்னாக்கா அதுல இருக்கக்கூடிய எசன்ஸை வந்து உபனிஷத்துல கொடுத்திருக்காங்க இல்லையா. சோ இது வந்து பாத்தீங்கன்னா கலி சந்தாரண உபனிஷத்துல இருந்து எடுக்கப்பட்டது. இதி ஷோடசகம் நாம் கலி கல்மஷ நாசனம் நதக் பரதரோ உபாயக சர்வ வேதேஷு திருஷ்யத்தே. இதி ஷோடசகம் நாம் கலி கல்மஷ நாசனம் நதக் பரதரோ உபாயக சர்வ வேதேஷு திருஷ்யத்தே. அனைத்து வேத இலக்கியங்களையும் தேடிய பின் ஹரே கிருஷ்ணரின் கோஷத்தை விட இந்த வயதிற்கு ஒரு மதத்தின் முறையை மிக உயர்ந்ததாக கண்டுபிடிக்க முடியாது. இந்த வயதுனா எது? கலியுகம். இந்த கலியுகத்துக்கு உயர்ந்ததான ஒண்ணு எதுன்னு பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் அப்படின்றத பாக்குறோம். சோ எங்க பாத்தீங்கன்னா இவர் வந்து சைத்தன்ய மகாபிரபு, பகவான் ராதாராணி பிளஸ் கிருஷ்ணரோட ரூபமாக அவர் வந்தார். நமக்கு வந்து கிருஷ்ணர் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் கலர்ல வருவார் இல்லையா, கார்மேக வண்ணன் கிருஷ்ணராக வந்தார். இதுல வந்து பாத்தீங்கன்னா கோல்டன் கலர்ல, தங்க கலர்ல வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து அவதாரம் பண்ணார். எதற்காக அப்படின்னாக்கா எல்லாரும் வந்து பகவானை மறந்து விட்டார்கள். அதனால ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் மூலமாக நாம சங்கீர்த்தனை வந்து பரப்பியவர் வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரதம் ஆதிலீலால என்ன சொல்லப்பட்டிருக்கு 17.22வது ஸ்லோகத்துல, ஹரேர் நாம இவ கேவலம் கலௌ நாஸ்தியேவ கதிர் அந்யதா. சண்டை மற்றும் பாசாங்கத்தனமான இந்த யுகத்தில் விடுதலையின் ஒரே வழி கிருஷ்ணருடைய பரிசுத்த பெயர்களை உச்சரிப்பதுதான். வேறு வழி இல்லை. இது உண்மைதானே. நம்ம நினைச்சே பார்க்கணும், நல்லாதான் பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கும், எப்படி சண்டை வருதுன்னே தெரியாது. ஏன்னு பாத்தீங்கன்னா அதெல்லாம் கலியுகத்தோட குணாதிசயங்கள்.
விஷயங்கள், பாசாங்குத்தனம், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுறது, மனசுக்குள்ள ஒண்ணு இருக்கும் ஆனா வெளியில வேற மாதிரி நம்ம ஆக்ட் பண்றோம். வேற வழி இல்ல. ஃபார் த எக்ஸிஸ்டன்ஸ் மெயினா பாத்தீங்கன்னா இந்த ஆபீஸ்ல வேலை பார்க்குற இடத்துல எல்லாம் அப்படிதான் இருக்கு. இந்த யுகத்துல, இந்த மாதிரி கடினமான இந்த யுகத்துல விடுதலை பெறக்கூடிய ஒரே வழி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுடைய பரிசுத்த பெயர்களை உச்சரிப்பதன் மூலமாக, பகவானுக்கும் பகவானுடைய நாமத்துக்கும் எந்த டிஃபரன்ஸும் இல்லாதனால நமக்கு வந்து அவரோட பெயரை உச்சரிப்பது மட்டுமே நமக்கு வந்து ஓய்வு கொடுக்கும். அதை தவிர்த்து வேற வழி இல்ல, வழி இல்ல, வழி இல்ல அப்படின்றத சைத்தன்ய சரிதாமிரதத்தை பார்க்கலாம். பாகவதத்திலே சொல்லப்பட்டிருக்கு 12வது கேண்டோல்ல வந்து 3வது அத்தியாயத்துல 51வது ஸ்லோகத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலேதோஷ நிதேராஜன் அஸ்தி ஹயக்கோ மகான் குண கீர்த்தனாத் ஏவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்க பரம் பிரஜேத். என் அன்பான ராஜா, கலியுகத்தில் குறைபாடுகள் நிறைந்திருந்தாலும் இந்த கலியுகத்தை பற்றி இன்னும் ஒரு நல்ல குணம் இருக்கின்றது. வெறுமனே ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் பொருள் அடிமைத்தளத்திலிருந்து, அதாவது இந்த ஜட உலகிலிருந்து விடுபட்டு ஆழ்நிலை ராஜ்யத்திற்கு உயர்த்தப்படலாம், பகவானுடைய உயர்ந்த இடத்திற்கு வந்து உயர்த்தப்படலாம் அப்படின்றத வந்து நம்மளுடைய ஸ்ரீமத் பாகவதத்திலே சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. சோ இதெல்லாம் வந்து நமக்கு வந்து சாஸ்திர குறிப்புகள். யக்ஞானம் ஜப யக்ஞோஸ்மி, கிருஷ்ணனாகிய நான் யாகங்களில் என் பெயர்களை உச்சரிக்கும் ஜப யக்யம் ஆவேன் அப்படின்றத நம்மளோட பகவத்கீதை 10வது அத்தியாயம் பார்க்கும்போது 25வது ஸ்லோகத்துல பகவான் கிருஷ்ணரே சொல்லியிருக்கார். நம்ம எல்லா வர்ணங்களுக்கும் வந்து தேவையான ஒன்று அப்படின்னு பாத்தீங்கன்னா யக்ஞம். சோ நம்ம கலியுகத்துக்கு வந்து தேவையான யக்ஞம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ண மகாமந்திரம். கிருஷ்ணர் சொல்லியிருக்கார், அந்த யக்ஞத்துல வந்து என்னுடைய பெயரை வந்து நான் வைத்திருக்கின்றேன். யாரெல்லாம் நம்ம வந்து நாம யக்ஞம் சொல்லுவாங்க, பகவானோட பேரை சொல்லும் போது பாத்தீங்கன்னா அதே வந்து ஒரு பெரிய யக்ஞம். எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட கடமை, தவம் செய்யணும், தானம் செய்யணும், யக்ஞம் செய்யணும். அது வந்து எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட கடமை. எல்லா யுகத்திலையும் வந்து இருக்கின்றது, எல்லா வர்ணங்கள்லயும் இருக்குது, எல்லா ஆசிரமத்திலயும் இருக்கு. அது என்ன, அது ஆசிரமம், பிரம்மச்சரியம், கிரகஸ்தன், வானப்பிரஸ்தன், அதுக்கப்புறம் சன்னியாசி நம்ம பாக்குறோம். சோ இந்த எல்லா இதுலயுமே வந்து யாகம் செய்யணும். என்ன மாதிரியான யாகம்? பகவானுடைய நாமத்தை உச்சரிப்பதே வந்து சிறந்த யாகம் இல்ல யக்ஞம் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இங்க நாம் அகாரி பகுதா நிஜ சர்வ சக்தி தத்ரார்பிதா நியமிதா ஸ்மரணேன காலக ஏதத் ஸ்ருசி தவா கிருபா பகவான் மமாபி துர்தைவம் எதிர்சம் மிகா ஜானி நானுராக. ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரதத்துல அந்திய லீலாவில் பாத்தீங்கன்னா 20.16வது ஸ்லோகத்துல பகவான் வந்து இதை சொல்லியிருக்கார். இதோட பொருள் என்ன அப்படின்னா, என் ஆண்டவரே, கடவுளின் உயர்ந்த ஆளுமை, உங்கள் புனித பெயரில் வாழும் அனைத்து நல்ல அதிர்ஷ்டங்களும் உள்ளன. அதாவது உங்களுடைய பெயர்ல வந்து எல்லா புண்ணியங்களும் வந்து இருக்கு. எனவே உங்களுக்கு கிருஷ்ணா மற்றும் கோவிந்தா போன்ற பல பெயர்கள் உள்ளன. உங்கள் பெயர்களை நீங்கள் அந்த பெயர்களில் முதலீடு செய்துள்ளீர்கள். உங்களுடைய சக்தி எல்லாம் அந்த பெயர்ல வந்து முதலீடு செய்திருக்கின்றீர்கள். மற்றும் அவற்றை நினைவில் கொள்வதற்கும் கடினமான மற்றும் வேகமான விதிகள் எதுவுமே கிடையாது. ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றதுக்கு ஏதாவது விதிகள் இருக்கா? ஒண்ணுமே இல்லை. நீங்க கொஞ்சம் கொஞ்சமா நீங்க சப்போஸ் நான் 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் என்கிட்ட ஃபாலோ பண்ண முடியலன்னா, நம்ம ஹரிநாமம் சொல்ல சொல்ல வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் என்னென்ன கெட்ட பழக்கம் இருக்கோ அதெல்லாம் நம்மளை விட்டு விலகி ஓடிவிடும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம சின்சியரா வந்து பகவானோட நாமத்தை வந்து சொல்லணும் அப்படின்றத பாக்குறோம். ஐ திங்க் இது கடைசி ஸ்லோகம் 47வது ஸ்லோகம். அது நம்ம ஏற்கனவே பிரபுஜி படிச்சுட்டாங்க இல்லையா. எத்தகைய பெரிய யோகிகளுக்கு நடுவுல கூட பக்தன் வந்து எப்ப நம்பிக்கையோட பகவான் மேல நிலைத்து தன்னுக்குள்ளார பகவானை பிரார்த்தனை செய்து திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ, அன்பு தொண்டு என்ன, நம்ம பக்தி நவவித பக்தி பார்க்க போறோம். 9 விதமான பக்தி தொண்டு அடுத்தடுத்த அத்தியாயத்துல பார்க்க போறோம். சோ பகவானுக்கு வந்து தொண்டு செய்யணும். சர்வீஸ் கிடைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பகவானோட கருணையால் மட்டும்தான் நமக்கு அந்த சர்வீஸ் கிடைக்கும். எல்லாருக்கும் வந்து அந்த வாய்ப்புகள் கிடைக்காது இல்லையா. சோ அதை எப்ப நமக்கு வந்து கிருஷ்ணரோட சர்வீஸ் கிடைக்குதோ அதை உடனே எடுத்துக்கணும். டக்குன்னு ஒரு தடவை தான் சான்ஸ் கிடைக்கும் நமக்கு. சோ அதை வந்து எப்பவுமே வந்து அந்த சான்ஸை நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. சோ அப்படி அந்த யோகத்தில் என்ன, அது யோகம், பகவானுக்கு தொண்டு செய்யக்கூடிய யோகம். அப்படி நம்ம இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம வந்து பகவானுக்கு வந்து மிகவும் நெருங்கியவராகவும் எல்லாரையும் விட உயர்ந்தவர்களாகவும் கருதப்படுவோம் அப்படின்றதோட நமக்கு இன்னையோட இந்த ஸ்லோகம் முடிகின்றது. இந்த வாசிங்க பிரபுஜி மாதாஜி, வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க பிரபுஜி. ஸ்கிரீன் தெரியுதுல, வாசிங்க. தெரியுது மாதாஜி. வாசிங்க பிரபுஜி. ஓம் ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே தியான யோக நாம
षष्ठोऽध्याय हरि ओम. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சோ இன்னைக்கு 6வது அத்தியாயத்துல 47 ஸ்லோகங்கள் இருக்கின்றது. அஷ்டாங்க யோகத்தில் எப்படி முன்னேறுவது அப்படின்றத வந்து முதல்ல இருந்து 9வது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம். அஷ்டாங்க யோகத்தோட அந்த 8 விதமான நிலைகள் என்ன அப்படின்றது 10ல இருந்து 32 ஸ்லோகங்கள்ல வந்து பார்த்தோம். மனதை எதற்காக கட்டுப்படுத்தணும்ன்றத 33ல இருந்து 36 வரைக்கும். அப்படி நான் கட்டுப்படுத்தி யோகங்கள் செய்து ஒருவேளை நான் தவறிவிட்டால் அப்போ அவருடைய இலக்கு என்னவாக இருக்கும் அல்லது அவருடைய கதி என்ன அப்படின்றத வந்து 37ல இருந்து 45 வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லிட்டு பகவான் வந்து என்ன சொல்றாரு, பக்தி யோகம் தான் மிக உயர்ந்தது அப்படின்றதோட முடிக்கின்றார். ஒரு சாப்டர்லயும் நமக்கு வந்து இதை சொல்றாரு. சோ இது வரைக்கும் நம்ம வந்து 6 சாப்டர்ஸ் பார்த்திருக்கோம். முதல் 6 அத்தியாயங்கள் வந்து நமக்கு வந்து கர்ம யோகத்தை வந்து விளக்குகின்றது. நாளையில இருந்து தான் நம்மளோட மெயின் இன்ட்ரெஸ்டிங் திங்ஸ் பார்க்க போறோம், பக்தி யோகம்ன்றத பத்தி. ஹரே கிருஷ்ணா. நம்மளோட இன்னையோட சாண்டிங் வந்து பண்ணிடலாம். 6வதுல இருக்கும் 36 டைம்ஸ் நம்ம பண்ணணும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ராம் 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 ஹரே கிருஷ்ண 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 ஹரே ராம் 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 ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண